ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ஏரோப்ளேன் இன்ஜினே இல்லாம பறக்கும்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? அட ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ஃபிளைட்ல ஒரு சின்ன எலக்ட்ரிக் மோட்டார் கூட இருக்காது. இருந்தாலும் இது மத்த ஃபிளைட் மாதிரி நல்லாவே வானத்துல பறக்கும். இது எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு தடவையாவது ஃபிளைட் பறக்கிறத பாத்திருக்கீங்கன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணிட்டு ப்ளூ கலர் ஹார்ட்ட கமெண்ட் பண்ணிடுங்க. ஆக்சுவலா இந்த ஒரு பிளேனுக்கு பேர் தான் ஆர்கியோப்டெரிக். அண்ட் ரொம்பவே லைட் வெயிட்டா இருக்கக்கூடிய இந்த பிளேன் அதோட நீளமான ரெக்கையை வச்சு காத்துலயே அசால்ட்டா பறக்கும். அண்ட் பைலட் இதை கரெக்டா கண்ட்ரோல் பண்ணாலே போதும், இதுக்கு இன்ஜினே தேவையில்ல.